வீக்கெண்ட் எங்களுக்கு லாங் வீக்கெண்ட் அப்படின்றதுனால வெளில போயிருந்தப்போ, அங்கே உள்ள லோக்கல் ஐஸ்கிரீம் ஷாப்பை தேடி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். அங்கே ஹோம்மேட் ஐஸ்கிரீம் ரொம்பவே நிறைய வெரைட்டிஸில் நல்லா வச்சுருந்தாங்க. அதை விட வித்தியாசமாக இந்த கேண்டீஸுங்க, இது பார்த்திங்கன்னா அந்த கம்மி கேண்டியே பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது லெகோ ஷேப்பில் உள்ள கேண்டி, இந்த மாதிரி கேண்டீஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா டாக்கோ கம்மி அப்படின்னு சொல்லிட்டு டாக்கோ ஷேப்லேயே அந்த கேண்டி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் லாலிபப்ஸ் எல்லாம் வெரைட்டியாக நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பாக வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பீஸா கேண்டி. இது அந்த ஷேப்பெல்லாம் பார்த்திங்கன்னா பீஸா மாதிரியே இருக்கும், பட் இது கேண்டி. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேண்டீஸ், இந்த நம்ம ஊர்லலாம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த மிட்டாய் நான் பயங்கரமாக வாங்கி சாப்பிட்ருக்கேன், மாத்திரை மிட்டாய்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாமே அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெஷ்லி பேக்டு குக்கீஸு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சாக்லேட் ஓவர்லேடு குக்கீஸ், அதெல்லாம் நிறைய வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. எல்லாமே ஹோம்மேட் அப்படின்றதுனால ரொம்ப அத்தன்டிக்காக டேஸ்டியாக இருந்துச்சு. நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே இந்த கடையை ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு டேம் இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போயிருந்ததே ஒரு ஃபால்ஸ் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் ஒரு டேம் இருந்துச்சு. ஸோ ஐஸ்கிரீமை வாங்கி கையில் எடுத்துகிட்டு அப்படியே அந்த டேமுக்கு வாக் பண்ணி போய் பார்த்துட்டு டேவை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் மை சேனல்.